हाय फ्रेंड्स எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு வந்து நம்ம முட்டைக்கோஸ் பக்கோடா செஞ்சிருக்கோங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க फ्रेंड्स. நம்ம 1 கப் முட்டைக்கோஸ் எடுத்துக்கலாங்க. ஒரு கப் முட்டைக்கோஸ் எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். 2 பச்சை மிளகாய் எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேங்க, போட்டுக்கலாம். 2 வெங்காயத்தை எடுத்து இந்த மாதிரி கட் பண்ணி வச்சிருக்கேங்க, போட்டுக்கலாங்க. கொஞ்சம் மல்லி இலைகள் போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாங்க. கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் போட்டுக்கலாங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நம்ம காரத்திற்கேற்ப மிளகாத்தூள் போட்டுக்கலாங்க, தனி மிளகாத்தூள் போட்டு இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். நல்லா அழுத்தி பிசைஞ்சு விடுங்க. அப்போதான் அந்த வெங்காயத்தில் இருக்க சாரெல்லாம் இறங்கும். இப்போ எல்லாம் பிசைஞ்சாச்சுங்க. ஒரு 1/2 கப் கடலை மாவு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அரிசி மாவு போட்டுக்கலாங்க. தண்ணி எதுவும் ஊற்ற வேணாங்க, அப்படியே பிசையலாம். அப்புறம் பத்தலைன்னா நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ கொஞ்சமாக தண்ணி தெளிச்சு விட்டுக்கலாங்க. பார்த்தீங்கன்னா பக்கோடாவுக்கு இந்த அளவுக்கு நம்ம பிசைஞ்சாச்சுங்க. நம்ம இப்போ பக்கோடா போட ஆரம்பிச்சிடலாம். இதுக்கு தேவையான அளவு எண்ணெய் சூடு ஏற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடு ஏறிடுச்சுங்க. இப்போ நம்ம மாவு எடுத்து இந்த மாதிரி எடுத்து எண்ணெயில் போட்டுக்கலாம். மிதமான தீயிலே வைங்க, இல்லாட்டி கருகிரும். இது இப்போ நல்லா வேகட்டுங்க, செவக்க வேகட்டும். இப்போ ஒன்று ஒன்றா திருப்பி போட்டுருங்க. திருப்பி போட்டு நல்லா செவக்க வேக விட்டுக்கலாம். மொறுன்னு வரதெருதி நார்மல் தீயிலே வச்சு வேக விடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா செவந்துருச்சுங்க. இது ஒரு பிளேட்டுக்கு எடுத்துக்கலாம். சூப்பராக முட்டைக்கோஸ் பக்கோடா ரெடி ஆயிடுச்சுங்க. இது மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி எல்லாத்தையும் நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாங்க.